ஸ்வீட் பொட்டேட்டோ நம்ம ஊரு சக்கரவள்ளி கிழங்கு. பூமி கடியில விளையிறது கிழங்கு வகையை சேர்ந்ததுன்றதுனால பொதுவா இதை தவிர்த்துட்டா பரவாயில்லன்னு ஒரு கருத்து இருக்கு. ஆனா காய்கறி வகைகள்லயே அதிகமான போஷாக்க உள்ளடக்கியது தான் சக்கரவள்ளி கிழங்கு. சக்கரவள்ளி கிழங்க ஒர்க் அவுட்டுக்கு முன்னாடி சாப்பிட்டு போற பாடி பில்டர்ஸை கேட்டாலே தெரியும் இதுல எவ்வளவு போஷாக்க அடங்கியிருக்குன்னு. இருந்தாலும் சக்கரவள்ளி கிழங்குல என்னென்ன வைட்டமின்கள் இருக்கு, என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு விரிவா பாத்துருவோம் வாங்க. ஒரு 200 கிராம் வேக வச்ச சக்கரவள்ளி கிழங்குல 180 கேலரி அடங்கியிருக்கு. இது இல்லாம கார்போஹைட்ரேட்ஸ், புரதம், கொழுப்பு சத்து, நார் சத்து, விட்டமின் ஏ, விட்டமின் சி, பி வகை விட்டமினான விட்டமின் B6, பொட்டாசியம், காப்பர், மேங்கனீஸ் இப்படி பல சத்துக்களை உள்ளடக்கியிருக்கு ஸ்வீட் பொட்டேட்டோன்னு பிரபலமா அழைக்கப்படுற சக்கரவள்ளி கிழங்கு. சக்கரவள்ளி கிழங்க மிதமா வேக வச்சு அதோட தோலோட சாப்பிடும் போதுதான் சக்கரவள்ளி கிழங்குல இருக்க முழு போஷாக்கும் நம்ம உடலுக்கு வந்து சேரும். இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ நம்ம உடலுக்கு தரக்கூடிய முக்கியமான நன்மைன்னு பார்த்தோம்னா இதுல இருக்க நார் சத்தும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் நம்ம குடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே உதவுது. இது மட்டும் இல்லாம நம்ம குடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும் போது நம்மளோட செரிமானம் சீராகுது. செரிமானம் சீராச்சுன்னா நம்ம சாப்பிடுற சாப்பாட்டோட அத்தனை போஷாக்கும் நம்ம உடலுக்கு கிடைச்சு நம்ம உடலோட எதிர்ப்பு சக்தி இயற்கையாவே அதிகரிக்கப்படுது. இதே மாதிரி சக்கரவள்ளி கிழங்குல இருக்கிற பீட்டா கேரட்டின் அப்படின்ற ஆன்டி ஆக்சிடென்ட் நம்ம உடலுக்குள்ள போய் விட்டமின் ஏவோட நற்குணங்களை நம்மளுக்கு அள்ளித்தருது. இந்த பீட்டா கேரட்டினால நம்மளோட பார்வை திறன் மேம்படுறது மட்டும் இல்லாம நம்ம கண்ணோட ஆரோக்கியமும் ரொம்பவே மேம்படுது. இவ்ளோ போஷாக்கும் சத்துக்களும் நிறைஞ்ச காய்கறியை நம்ம எப்படி ஒதுக்கி வைக்கலாம்? இந்த சக்கரவள்ளி கிழங்கையும் அப்பப்ப நம்ம உணவுல சேர்த்துக்கிறது தான் நம்மளுக்கு ஒரு பேலன்ஸ்டான டயட்டை கொடுக்கும். நீரிழிவு போன்ற பிரச்சனைகள் இருக்கிறவங்க, அதாவது டயபெட்டிஸால பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க சக்கரவள்ளி கிழங்கை நீங்க எவ்வளவு சாப்பிடலாம், எப்ப சாப்பிடலாம்னு உங்க மருத்துவரை அணுகி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. உங்க நலனை தேடி நான் இன்பசேகரன்.